AR ரஹ்மானின் மறக்குமா நெஞ்சம் இசை நிகழ்ச்சியில் நடந்த குளறுபடிகளால் ஹாரிஸ் ஜெயராஜின் இசை நிகழ்ச்சிக்கு நிபந்தனைகளுடன் கூடிய அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி நடந்த AR ரஹ்மானின் மறக்குமா நெஞ்சம் நிகழ்ச்சியில் அதிக டிக்கெட்டுகள் விற்பனை, கூட்ட நெரிசல், பைக், கார் பார்க்கிங் உள்ளிட்ட பல பிரச்சனைகளால் அந்த நிகழ்ச்சி ரசிகர்கள் மத்தியில் கடுமையான விமர்சனத்தை பெற்றது. இந்த நிலையில் இன்று இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸ் நிறுவனம் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ராக் ஆன் ஹாரிஸ் இசை நிகழ்ச்சியை நடத்துகிறார். இதுகுறித்து சென்னை காவல்துறையிடம் அனுமதி கேட்டபோது AR ரஹ்மான் இசை நிகழ்ச்சி குளறுபடிகளை கருத்தில் கொண்டு அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையை விட கூடுதலாக டிக்கெட் விற்கக்கூடாது, மேலும் 5000 கார் மற்றும் பைக்குகள் நிறுத்துமிடம் இருப்பதை உறுதி செய்ய வேண்டுமென கடும் நிபந்தனைகளை விதித்து உத்தரவிட்டுள்ளது. நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸ் நிறுவனம் ஏற்கனவே பல பாடகர்கள், இசையமைப்பாளர்களுக்கு இசை நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.